வணக்கம், நான் டாக்டர் பிரியா, ஆதி அகத்தியர் ஹெல்த் கேர். நம்ம இன்றைக்கி மிளகரணை அப்படிங்கிற மூலிகையை பற்றி பார்க்கலாம். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வயசானவங்களுக்குலாம் சீக்கிரம் செரிமான பிரச்சனைகள் நிறைய இருக்கும். சாப்பிட்டா சீரணம் ஆகாது. இன்னொன்று ஏப்பம் அதிகமாக விடுவாங்க, ரொம்ப சவுண்டாக வரும் ஏப்பம். அதே போல் அடிக்கடி விடுவாங்க, ஒரு நாளைக்கு 10-15 இந்த மாதிரி அடிக்கடி ஏப்பம் சத்தமாக வர்றது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த மிளகரணைங்கிற மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம். இதை நம்ம சமூலமாக பயன்படுத்தலாம். இதோட இலையை மட்டும் நம்ம தனியாக போட்டு காய்ச்சி அதை குடிநீராக குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை ஃபுல்லாகவே சமூலமாக இந்த வேறு ஃபுல் மூலிகையுமே நம்ம பயன்படுத்தலாம். வாய்வுக்கு ஒரு சிறந்த இது அகட்டுவாய் அப்படின்னு சொல்லுவோம். அகட்டுவாய்னா வயிறு சம்மந்தப்பட்ட வாய்வு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வாய்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வாய்வு இருக்கும்போது மூட்டு வலி அதிகமாக இருக்கும். வாய்வு உடம்புல அதிகமாக இருக்குன்னா சில சிம்டம்ஸ் நமக்கு உடம்புல காட்டும். அது என்னென்னு பார்த்திங்கன்னா உடம்பு வலி இருக்கும். அதே போல் ஜாயின்ட் பெயின்ஸ், இப்போ ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் இருக்கவங்களுக்குலாம் இது வாய்வு சம்மந்தப்பட்ட நோய் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா ஜாயின்ஸுமே ரொம்ப பெயினும் இருக்கும். அதேமாதிரி குடைச்சல் இந்த மாதிரியான பெயின்லாம் இருக்கும். வாய்வு அதோட ஃப்யூச்சர்ஸே பெயின் வித்து அந்த சிம்டம்ஸ் உடம்பு ஃபுல்லாகவே வலி, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் ஆகும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, பேசிக்காக வாய்வு குறைக்கணும் அப்படின்னா 4 மாதத்துக்கு ஒரு முறை பேதி மாத்திரை எடுத்துக்கலாம். பட் டெய்லி சாப்பிட்றது கூட ஜீரணமாகலை, வாய்வு அதிகமாக இருக்குது, ஏப்பம் வருது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா புளிச்ச ஏப்பம்னு சொல்லுவாங்க, அடிக்கடி சத்தமான ஏப்பம், ஒரு நாளைக்கு நிறைய டைம் ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த மிளகரணை அப்படிங்கிற மூலிகை ஒரு சிறந்த மருந்து. இதை நம்ம குடிநீராக பயன்படுத்திக்கலாம். அதாவது குடிநீர் அப்படிங்கும்போது 2 வகையான குடிநீர் நம்ம சித்த மருத்துவத்தில் யூஸ் பண்ணுவோம். ஒன்று ஊறல் குடிநீர் அப்படின்னு சொல்லுவோம். மூலிகை அப்படியே போட்டு அது ஊறிட்டே இருக்கும், அந்த தண்ணியை மட்டும் குடிக்கிறது ஊறல் குடிநீர் அப்படின்னு சொல்லுவோம். அதை காய்ச்சி குடிக்கிறது, அதாவது கஷாயம் அது சொல்லுவோம். நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சி குடிக்கிறது தான் கஷாயம். கஷாயம் அப்படிங்கும்போது நம்ம நிறைய டைப்பில் குடிக்கலாம். அதாவது அரை பங்காக காய்ச்சி குடிக்கிறது, அல்லது 4ல் 1 பங்காக அதை சுண்டை வச்சு அந்த மாதிரி குடிக்கிறது வகை இருக்குது. அதே போல் 8ல் 1 அந்தளவுக்கு நல்ல சுண்டை வச்சு காய்ச்சி குடிக்கிறதும் ஒரு வகை இருக்குது. ஸோ கஷாயத்தில் இந்த மாதிரியான நம்ம குடிக்கலாம். பட் இந்த மிளகரணை மூலிகையை நாங்கள் எல்லா கிளைமேட்லேயும் கிடைக்காது. இது சில கிளைமேட்டில் தான் கிடைக்கும், சில கிளைமேட்டில் கிடைக்காது. அப்படிங்கிறதுனால இந்த சத்துக்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கோம். இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அடிக்கடி ஏப்பம் வருது, சரியாக ஜீரணம் ஆகலை, ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது, இது யாருக்கு இருக்குன்னா அனிமிக் இருக்க பேஷண்ட்ஸுக்கு, அதாவது ரத்த சோகை இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஜீரணம் ஆகாமல் இருக்கும், அவங்களுக்கு சாப்பிடவே முடியாது, பசி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மூலிகையிலேருந்து எடுக்கப்பட்ட இந்த சத்துக்கள் மட்டும் கொண்ட இந்த எக்ஸ்ட்ராக்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அதே போல் அந்த ஏப்பம் வர்றது எல்லாமே கம்மியாயிரும். நிறைய பேஷண்ட்ஸுக்கு ஒரே சிங்கிள் டோஸ்லேயே அவங்களுக்கு கம்மியாயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி ஏப்பமே இது நாள் வரைக்கும் வரல அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க. இப்போ வாதம் சம்மந்தப்பட்ட எந்த நோய் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே இந்த மிளகரணையை சாப்பிட்லாம். இதோட அளவு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மெடிசன் செஞ்சு வச்சுருக்கனால ஒரு 10 சொட்டு பெரியவங்களுக்கே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்க மூச்சு திணறல் இருக்குது, ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலும் இது சாப்பிட்லாம். அவங்களுக்கு ஒரு 5 சொட்டு போதுமானதாக இருக்கும். இது வீசிங் இருக்குது, நைட்டில் மூச்சு திணறல் யாருக்கு இருக்குன்னா இந்த கிட்னி பேஷண்ட்ஸுக்கு இருக்கும், சிகேடி பேஷண்ட்ஸுக்கு இருக்கும், அவங்களே இதை சாப்பிட்லாம். அனிமிக் பேஷண்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியாக ஜீரணம் ஆகாது, பிளட் சப்ளைலாம் கம்மியாக இருக்கனால அவங்களுக்கு பசியும் சரியாக இருக்காது. அந்த மாதிரி பசி கம்மியாக இருக்குது, மந்தமாக இருக்குது, ஜீரணம் ஆகாமல் இருக்குது, கேஸ் ட்ரபிள் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இதை தாராளமாக சாப்பிட்லாம். எல்லா வயதினருமே இதை சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு 10லேருந்து 15 சொட்டு தான் மேக்ஸிமம். இது சாப்பிடும் போதே அவங்களுக்கு வாத சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகும். மிளகரணை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய மலையோரங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இது வாய்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அருமையான ஒரு மூலிகை. இதில் இப்போ நாங்கள் சத்துக்கள் மட்டும் பிரித்து எடுத்திருக்கோம். பிகாஸ் நிறைய கஷாயம் குடிக்கிறதுக்கு அல்லது சூரணமாக சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ராப்ஸ் கணக்கில் ஒரு 5லேருந்து 10 சொட்டு மட்டும் சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு அந்த இன்டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். கேஸ் ட்ரபிள்ஸ் இருக்கும் போது நிறைய பேர் இது வயதானவங்களாம் நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே போல் ஹோட்டல் அதிகமாக சாப்பிட்றவங்க, டெய்லியும் ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றவங்க நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகுது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப வருஷமாக கேஸ் ட்ரபிள் இருக்குது அப்படின்னாலும், அல்லது வாயு பிரச்சனை இருக்குது,
அதாவது வாயு சம்மந்தப்பட்ட வாயு அப்படின்னாலே நம்ம வந்துட்டு பாரிச வாயு, பக்கவாயு, இந்த மாதிரி அகட்டுவாய்ன்னு சொல்லக்கூடிய வாயுக்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே வந்து இந்த ஒரே ஒரு மருந்து, அதாவது இந்த மிளகரணை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையிலேருந்து செய்யப்பட்ட இந்த ஒரு மருந்துவே போதுமானதாக இருக்கும். ஆதி அகத்தியர் ஹெல்த் கேர் சேலம் மற்றும் சென்னை 2 பிரான்ச்சஸ் இருக்குது. உங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கோ அல்லது ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டாலோ எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.